இல்லை ஹைவேஸ் இல்லை இல்லை வாங்க போலாம். இப்போ போலாம் வாங்க. இப்போ போலாம். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று சொல்லக்கூடாது. வால்டாக் சாலை வெகு தூரத்தில் இல்லை, அழைத்து செல்லுகிறேன். அதுவும் நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இடம்தான். வாருங்கள், காட்டுகிறோம். நீங்கள் இருந்தால் அந்த இடத்திலேயே நாங்கள் மன்னிப்பு கோர தயாராக இருக்கிறோம். இதை பார்த்தால் நேற்று ஒருத்தர் நம்முடைய முன்னாள் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னார், நீ மழைநீர் வடிகால் பணிகளை உடனடியாக நீங்கள் முடிக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை வந்தது. நீங்கள் பார்த்தால் அவர் 10 ஆண்டு காலம் அவர் 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். 10-15 ஆண்டு காலம் இந்த துறையை அவர் வைத்திருந்திருக்கிறார். பொதுப்பணித்துறையை அவர் பார்த்தார். அதுக்கு பிறகுதான் இப்போ அப்புறம் முதலமைச்சராக வந்து பார்த்தார். அவங்க எந்த வேலையுமே சென்னையில் செய்யாத அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டால், நம்ம ஒழுங்காக செஞ்சு 75% வேலை முடித்து எல்லாம் பண்ண பிற்பாடு நீ சீக்கிரம் முடியும் அவர் இருப்பை காமிக்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கார். இது மாதிரி கொடுக்குற அரசியல்வாதி நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எங்களுக்கு வேலை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அந்த வேலையை முடிப்பதற்குரிய எல்லா பணிகளும் துரிதமாக செய்து கொண்டு இருக்கிறோம். அறநிலையத்துறை அமைச்சர் சொன்னது போல இப்போது எல்லா இடத்துக்கும் போகிறோம். எங்கே தண்ணி நிற்குன்னு வருதோ அந்த இடத்துக்குலாம் போகிறோம். போய் அதை எப்படி உடனடியாக நிவர்த்தி பண்ணுங்கிற வேலையை முடிச்சிடலாம். வேற வழக்கம் 15 மண்டலங்களையும் முழுமையாக இயக்கி கொண்டிருக்கின்றோம். முழுமையாக சென்னையினுடைய போர்க்கால அடிப்படையிலே இந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு இராணுவத்தில் பணியாற்றுவதை போல் இன்றைக்கு மாநகராட்சியும் மாநகராட்சியுடைய ஊழியர்களும் அனைத்து துறைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பேரிடரிலிருந்து மக்களை நிச்சயமாக காப்போம். நம்முடைய முதலமைச்சர் சென்னையில் கடந்த ஆண்டு பெருவெள்ளம் ஏற்பட்டு அனைத்து இடங்களிலும் பாதிக்கப்பட்ட இடங்களெல்லாம் பார்வையிட்டு அதை சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அது ஒரு கமிட்டி அமைத்தார். திருப்பூரில் அவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து அவர்கள் சொன்ன அனைத்து இடங்களிலும் காவாய் கட்டுகிற பணியை முடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நிதி தந்து எங்களை முடுக்கிவிட்டார்கள். இப்போது சென்னையில் 220 கிலோமீட்டர் நிலத்திற்கு கிட்டத்தட்ட 710 கோடி ரூபாய் செலவில் அந்த பணிகளை செய்ய சொல்லி நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள். இதில் இந்த குறுகிய கான்ட்ராக்ட், சில இடங்களிலே கான்ட்ராக்ட் எடுத்தவர்கள் சில இடங்களில் மரம் அகற்றுவது, சில இடங்களில் எலக்ட்ரிக்கல் போஸ்ட் அகற்றுவது, சில இடங்களிலே ட்ரைனேஜ் ப்ராப்ளம், நம்ம மெட்ரோ வாட்டர் ட்ரெயின் வருகிற இடங்கள்லாம் இப்படி தாமதமாகிவிட்ட காரணத்தால் இதுவரை 157 கிலோமீட்டர் முழுமையாக முடித்து இன்னும் ஒரு 75% பணிகள் முடிவடைந்து விட்டன. இப்போது வரும்போது கூட சில பேர் நம்ம காலையிலேயே நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரிடம் வந்து கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் இந்த ஆண்டு சுத்தமாக இருக்கிறது என்று பொதுமக்களை பாராட்டி அவர் நேரடியாக அந்த பொதுமக்களை நேராக முதலமைச்சரிடம் பேச சொல்லிய அளவுக்கு சென்னை மாநகராட்சி இந்த பணியை செய்திருக்கிறது. மேலும் இப்போ 75% முடிந்து மீத பணிகளையும் முடிப்பதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதை தவிர கடந்த ஆண்டு தேங்கியிருந்த பகுதியிலான சீத்தமால் காலனி, ஜிஎன் செட்டி ரோடு, பசுலா ரோடு, கே நகர், பராங்குசம், கொளத்தூர் ஆகிய பகுதியில் பணிகள் முன்னுரிமை மேற்கொள்ளப்பட்டன. தற்போதைய பெருமழையிலே 10 முதல் 15 சென்டிமீட்டர் வரை பெய்திருக்கிறது. ஆனால் இந்த ஏற்பாடுகள் செய்த காரணத்தால் அந்த இடம்லாம் தண்ணீர் தேங்கவில்லை. எந்த இடத்தில் தண்ணீர் தேங்காமல் இருந்ததோ அந்த இடத்தில் இப்போது தண்ணீர் வந்திருக்கிறது என்று காலையிலே சொன்னார்கள். இப்போது நம்முடைய ஆணையர் அவர்களும் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களோடு சென்று அந்த இடங்களை பார்வையிட்டு அந்த உடனடியாக அங்கே இருக்கிற தண்ணீரை அகற்றுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். கடந்த ஆண்டு 1200 மோட்டார் வைத்திருந்தோம். இதுவரை 400 மோட்டார் வைத்தால் போதும் என்று 400 மோட்டார் வைத்து அந்தந்த இடங்களிலே மோட்டார் மூலமாக தண்ணீர் இறைக்கிற வழியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கொசலையாறு பணி என்பது 700 கிலோமீட்டர், அதிலேயே 40% பணிகள் முடிவடைந்து விட்டன. ட்ரைனேஜ், நம்முடைய ஆறுகளில் தூர்வார வேண்டிய பணிகள் கிட்டத்தட்ட 1305 கிலோமீட்டர் அளவிற்கு இருக்கிறதை தூர்வாரி அந்த இடங்கள்லாம் தண்ணீர் தேங்காதவாறு அனைத்தையும் தூர்வாரப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த பணிகளிலே மாநகராட்சி ஆன நேற்றிலிருந்து 19,500 பேர் இதில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இரவு முழுவதும் அங்கே இருக்கிறார்கள். அது அப்படி பணிபுரிந்து வருகிற காரணத்தால் சில இடங்களிலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனடியாக அரசு அதிகாரிகள் அங்கு சென்று அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்கிற பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். 15 மண்டலங்களிலும் கட்டுப்பாட்டு அறை எங்கெங்கெல்லாம் நேரடியாக தொடர்பு கொண்டு தொலைபேசி மூலமாக
சொன்னால் அதை உடனடியாக பதிவு செய்து அங்கு உடனடியாக சென்று அந்த பணியை முடிக்க சொல்லி இப்போது மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறோம். வேறு ஏதாவது கேட்டீங்கன்னா சொல்கிறேன். கார்பரேஷன் சார்பாகவும் சரி மெட்ரோ வாட்டரும் அப்படின்னா இந்த ஹைவே இருக்கிறனால தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே இந்த முக்கால் இடங்கள்லாம் வந்து அவங்க பண்ணுற இடத்துல தான் பிரச்சனையாக இருக்குது. அதே போல் இந்த பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஓடைகள் குறிப்பாக வந்து ஓட்டையர் நல்லாளோட தனியார் ஏரியா அவங்க வந்து தூர்வாராமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் அனுப்புகிற தண்ணியும் வந்து போகாமல் இருக்குது. இது ஏன் வந்து சொல்கிறாரு இப்போ ஹைவேஸ் மதிப்புமிக்க நம்முடைய நிருபர் எதை வைத்து சொல்கிறான்னு தெரியவில்லை. 2015ஆம் ஆண்டு பெய்த பெருமழையின் போது இப்போதைய முதலமைச்சர் அப்பொழுது சட்டமன்ற கட்சித் தலைவராக இருந்தார். நேரடியாக வால்டாக்ஸ் சாலைக்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுதிருந்து தேங்குகின்ற நீருக்குண்டான கட்டமைப்பு பணிகளை 2015க்கு பிறகு ஆட்சியில் இருந்தவரும் செய்யவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர் பதவியேற்ற பிறகுதான் அந்த 2.8 கிலோமீட்டர் நீளமுடைய வால்டாக்ஸ் சாலை இப்பொழுது கட்டுமான பணி நடைபெற்று 85% பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. வால்டாக்ஸ் சாலையில் தண்ணீர் தேங்காத நிலை எப்பொழுதும் தண்ணீர் தேங்குகின்ற நிலை தான் எப்பொழுதும் இருந்து வந்தது. நிருபர் அவர்களை இது முடித்த பிறகு அழைத்து செல்கிறோம். வால்டாக்ஸ் சாலையிலே தண்ணீர் தேங்காத ஒரு நிலை ஏற்பட்டது என்றால் அதற்கு நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்ட பணியை நிமித்தம்தான் காரணம். அதேபோல் கொளத்தூர் பகுதியிலே செந்தில் நகர், செல்வி நகர், பூம்புகார் நகர், அஞ்சிகம் நகர், வீனஸ் காலனி இங்கு தண்ணீர் எப்பொழுதும் தேங்குகின்ற நிலை. அந்த இடத்திலே 2 பம்பிங் ஹவுஸ் கட்டி ஒவ்வொரு பம்பிங் ஹவுஸுக்கும் 1 லட்சம் லிட்டர் அளவிற்கு மழைநீர் சேகரித்து அதை மின்மோட்டார் வாயிலாக ஹைவேஸ் கனால் போகின்ற நெடுஞ்சாலைத்துறையினுடைய மழைநீர் கால்வாய்க்கு செலுத்தப்பட்டதால் இப்பொழுது அந்த பணி முழுவதுமாக நிறைவுற்றிருப்பதால் அந்த பகுதியில் தண்ணீர் தேங்கவில்லை. அதோடு மட்டுமல்ல, தனியாச்சலம் ட்ரெயினை பற்றி குறிப்பிட்டீர்கள். தனியாச்சலம் ட்ரெயின் முழுவதுமாக தூர்வாரப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொலைநோக்கு திட்டத்தோடு 90 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார். ஜனவரி மாதத்தில் அந்த பணியை துவக்க இருக்கின்றோம். தனியாச்சலம் ட்ரெயின் ஏற்கனவே சாலையின் நடுவிலே செல்கிறது. அதை அகலப்படுத்தி முழுவதுமாக ட்ரெயினாக்கி அதன் மேல் சாலை போடுகின்ற திட்டத்தை தயாரித்திருக்கின்றார். ஆகவே நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, மாநகராட்சி எந்த வித்தியாசமும் பாகுபாடுமின்றி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற போர்க்கால அடிப்படையில் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றது. நம்முடைய நிருபர் அன்பழகன் அவர்களை இந்த பேட்டி முடிந்த பிறகு இந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறோம். அதன் பிறகு நீங்கள் மீண்டும் கேள்வி பதில் இல்லை ஹைவேஸ் இல்ல வாங்க போலாம். இப்ப போலாம் வாங்க. வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று சொல்லக்கூடாது. வால்டாக்ஸ் சாலை வெகு தூரத்தில் இல்லை, அழைத்து செல்லுகிறேன். அதுவும் நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இடம்தான். வாருங்கள், காட்டுகிறோம். நீங்கள் இருந்தால் அந்த இடத்திலேயே நாங்கள் மன்னிப்பு கோர தயாராக இருக்கிறோம். இதோட மட்டுமல்ல, மாநகராட்சி கொஞ்சம் 15 மாநகராட்சி மட்டுமல்ல, மெட்ரோ வாட்டர் மூலமாக அனைத்து இடங்களிலும் எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் தரத்தை உறுதி செய்கின்ற வகையிலே கலக்காத அளவுக்கு குடிநீர், அதே போல் கழிவுநீர் வாகனங்கள் எங்கெங்கெல்லாம் தேங்குமோ அங்கேயும் மோட்டார் பொறுத்து மெட்ரோ வாட்டர் மூலமாக முழு பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். நீ கேட்ட என்ன கேட்டீங்க? கடந்த பருவமழை போது 500 இடங்களில் மழைநீர் தேங்கக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டது. புதிய வடிகால் அமைத்த பணி நமக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்தது? அது அப்போ தான் தெரியுமா, ஏற்கனவே இருந்த இடங்கள் எல்லாம் தண்ணீர் தேங்கிய இடங்கள்லாம் முழுமையாக தண்ணீர் இல்லை. இப்போது புதிய இடங்களிலே இப்போ தண்ணீர் தேங்கி கொண்டு இருக்கிறது. அதை பார்ப்பதற்காக தான் இப்போது முடிவு செய்திருக்கிறோம். அதை பார்த்து விட்டு அதையும் சரி செய்யக்கூடிய முயற்சியை இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு செய்வோம். இதை பார்த்தால் நேற்று ஒருத்தர் நம்முடைய முன்னாள் துணை முதலமைச்சர் OPS அவர்கள் சொன்னார், நீ மழைநீர் வடிகால் பணிகளை உடனடியாக நீங்கள் முடிக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை வந்தது. நீங்கள் பார்த்தால் அவர் 10 ஆண்டு காலம், அவர் 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். 10-15 ஆண்டு காலம் இந்த துறையை அவர் வைத்திருந்திருக்கிறார். பொதுப்பணித்துறையை அவர் பார்த்தார். அதுக்கு பிறகுதான் இப்போ அப்புறம் முதலமைச்சராக வந்து பார்த்தார். அவங்க எந்த வேலையுமே சென்னையில் செய்யாத அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டால், நம்ம ஒழுங்காக செஞ்சு 75% வேலை முடித்து எல்லாம் பண்ண பிற்பாடு நீ சீக்கிரம் முடியும் அவர் இருப்பை காமிக்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்ருக்கார். இது மாதிரி கொடுக்குற அரசியல்வாதி நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எங்களுக்கு வேலை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அந்த வேலையை முடிப்பதற்குரிய எல்லா பணிகளும் துரிதமாக செய்து கொண்டு இருக்கிறோம். அறநிலையத்துறை அமைச்சர் சொன்னது போல் இப்போது எல்லா இடத்துக்கும் போகிறோம். எங்கே தண்ணி நிற்குன்னு வருதோ அந்த இடத்துக்குலாம் போகிறோம்.
போய் அதை எப்படி உடனடியாக நிவர்த்தி பண்ணுங்கிற வேலையை முடிச்சிடலாம். வேற வழக்கம் இப்போ நேற்று நைட்டில் இருந்து கமிஷனர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு, மேயர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க, மினிஸ்டர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. இது இல்லாமல் 15 ஃப்ளோருக்கு 15 ஐஏஎஸ் ஆஃபீஸர் நியமனம் பண்ணிருக்கா. அந்த 15 அதிகாரிகள் எங்கே அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. அங்கங்க மாநில ஆஃபீஸர் இருக்காங்க. இப்போ நான் சொல்கிறது நீங்கள் வாங்க போகலாம். ஏரியாவில் இருக்கிறாங்க பாருங்கள், எல்லா ஏரியாவிலும். ரீச் பண்ண முடியல. அதாவது எங்கேயாவது ஏதாவது இல்லை தம்பி சொல்லிடுறேன். ஜோன் மண்டலம் 6 திவ்யதர்ஷினி, ரஞ்சித் என்ற 2 ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த மழைக்காக அங்கே நடைபெறுகின்ற பணிகளுக்கு மேற்பார்வையாளர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் காலையிலே எங்களோடு இந்த மழை தேங்கி நிற்கின்ற பகுதிகள் கடந்த முறை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளால் மழை இப்போது தேங்காமல் இருக்கின்ற பகுதிகளை ஆய்வு செய்யும் போது உடன் இருந்தார்கள். அதுபோல் அந்தந்த மண்டலத்திலே அவர்கள் அனைவரும் இருக்கின்றார்கள். கீழே வந்து கொஞ்சம் 19,500 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஜோனுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டுருக்கோம். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அங்கே இருக்காங்க. முதலமைச்சர் தொலைபேசியில் அனைவரோடும் தொடர்பு கொண்டு இருக்கிறார். எனவே ஒட்டு மொத்தமும் கண்காணிப்பில் இருக்கிறது, கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எங்க மீறினாலும் அது உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். எல்லாம் சரியா இருக்கு, எடுப்போம். இதை விட கனமழை இப்பொழுது அந்த கணக்கு பார்த்த போது வானிலை அறிக்கை கொடுத்திருப்பது இப்போதுதான் இருக்குது. இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் கனமழை இருக்குது, அதுக்கெல்லாம் குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கனமழை வந்தாலும் பார்ப்பதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் செய்து வைத்திருக்கிறோம். இப்போ போகிறோம் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். ஆனால் முடிச்சு தண்ணி மோட்டரை வச்சு எடுத்துருவோம் எல்லா இடத்துலையும். அந்த ஒரு சில இடங்களில் தண்ணி தேங்குறதையும் உடனடியாக சரி ஆமா சரி பண்ணுவோம், எடுத்துருவோம். அதுதான் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீரை காய்த்து கொடுக்க வேண்டும். பருவமழை வருகின்ற போது எங்கள் அனைத்து இடங்களிலும் அந்த நமது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் அந்த ஏரியாவில் இருக்குது. மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக மருத்துவமனையும் இருக்கிறது. அவர்களும் எங்கள் இந்த பகுதியில் ஏதாவது காய்ச்சல் என்று சொன்ன தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் இங்கிருந்து மருத்துவ அதிகாரிகளை அனுப்பி வைக்கணும். அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தல்படி நம்முடைய அமைச்சர் அவர்கள் இப்போது பங்கேற்ற நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர், சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுத்துறையுடைய மேலாண்மை இயக்குனர் அனைவரும் பங்கேற்ற மேயர் அவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தல்படி என்னவென்றால், எங்கெல்லாம் மரக்கிளைகள் விழுகின்ற நிலையில் இருக்கின்றதோ, அல்லது மரங்கள் ஏதாவது சாய்கின்ற நிலையில் இருக்கின்றதோ, அல்லது மின்விளக்கு கம்பங்கள் எங்காவது சாய்கின்ற நிலையில் இருந்தாலோ, அல்லது மின்சார பாக்ஸுகள் எங்கேயாவது தரை தட்டி இருக்கின்றதோ, இவையெல்லாம் கணக்கெடுத்து அதேபோல் பழுதடைந்த கட்டிடத்தில் யாராவது குடியிருந்தால் அவர்களை வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகளையும் முழு முனைப்போடு யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல், உயிர் சேதம் ஏற்படாமல், விபத்துகள் ஏற்படாமல் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இப்போது அமைச்சர் அவருடைய தலைமையில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 15 மண்டங்களையும் முழுமையாக இயக்கிக் கொண்டிருக்கின்றோம். முழுமையாக சென்னையினுடைய போர்க்கால அடிப்படையிலே இந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு இராணுவத்தில் பணியாற்றுவதை போல் இன்றைக்கு மாநகராட்சியும் மாநகராட்சியுடைய ஊழியர்களும் அனைத்து துறைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பேரிடரிலிருந்து மக்களை நிச்சயமாக காப்போம் காப்போம் காப்போம். தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள் தங்க வைக்க இடங்கள் கிடையாது. உணவு வசதிகளோட ஸ்டேட்டஸ் என்ன? அதான் ஏற்கனவே இன்னைக்கு முதலமைச்சர் அறிவித்திருக்காரு. எங்கெல்லாம் தாழ்வான பகுதியில் மக்கள் இருந்தால் அதை நல்ல மேடான பகுதியில் தங்க வைத்து தரமான உணவு, தரமான குடிநீர் வழங்க சொல்லி இப்போது அறிவு கொடுத்துருக்காரு. இல்லை ஏற்கனவே நம்ம தான் கேட்ட 1 லட்சம் பேர் வரைக்கும் தங்க வைக்கக்கூடிய அளவு மாநகராட்சியிலே இருக்குது. அதனால் எங்கெங்கே மண்டபம் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் வச்சுக்க சொல்லுவோம். என்ன 166 ஷெல்டர்ஸ் வந்து நாங்கள் நியமனம் செஞ்சுருக்கோம். அதில் வந்து அஃபிஷியல்ஸ் கூட நியமனம் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் அங்கே ஷிஃப்ட் பண்ணுவதா, அவங்க தங்க வைக்குதா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அதற்கேற்ற சூழ்நிலை வருகின்ற போது போர்க்கால அடிப்படையில் அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 மாதமாக திட்டமிட்டிருக்கின்றார். ஒவ்வொரு மண்டலத்திற்கும் 3 இடங்களில் சமையல் கூடங்களை தயார் செய்திருக்கின்றோம். தற்போது கூட தாழ்வான பகுதியில் ஏதாவது தண்ணீர் தேங்கி இருந்தால் உடனடியாக அதற்குண்டான உணவுகளை பரிமாற சொல்லி மண்டல அலுவலருக்கு போதிய அதிகாரம் வழங்கி இருக்கின்றோம். ஆகவே எந்த நிலை வந்தாலும்
அதை போர்க்கால அடிப்படையில் சமாளிப்பதற்கு மாநகராட்சி தயார். எல்லாத்துக்கும் அந்த அவங்களுக்கு தேவையான அடிப்படை உடனடியாக பொருளை வாங்குவதற்குரிய பணங்கள்லாம் கூட கொடுத்து ரெடியாக இருக்கு. எல்லாம் அவங்களுக்கு வரேன் போயிட்டு வரீங்க எங்களோட.